जय राधा माधवा जय कुंज बिहारी जय राधा माधवा जय कुंज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनन्दन व्रज जनरञ्जन यशोदनन्दन व्रज जनरञ्जन यमुनतीर वर्णचारी यमुनतीर वर्णचारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे ஹரே கிருஷ்ணா. 18 நாட்களில் பகவத்கீதை கிளாஸ்ல இன்னைக்கு 7வது நாள்ல இணைந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா எஸ்கான் பெங்களூர் சார்பாக உங்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஞான விஞ்ஞான யோகம், முழுமையான அறிவு. ஆத்மாவை பற்றி அறிந்து கொள்வது ஞானம், பகவானை பற்றி பரமாத்மாவை பற்றி அறிந்து கொள்வது விஞ்ஞானம் அப்படின்னு பார்க்கணும். சோ இன்னைக்கு நம்ம 7வது அத்தியாயம் 30 ஸ்லோகங்கள் பார்க்க போகின்றோம். ஹரே கிருஷ்ணன். மாதாஜி பிரபுஜி வாசிங்க பிரணதி. हरे कृष्णा माताजी. स्क्रीन தெரியுதுங்களா பிரபுஜி? வாசிங்க. தெரியுது மாதாஜி. தெரியுது. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम अज्ञान तिमिरान्तस्य ज्ञानाञ्जन शलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा माह्यं तदादि स्वय पदान्तिकं वन्देऽहं गुरु श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवंस श्रीरूपं साक्यरजातं सहगण रघुनाथा इदं तं सजीवं सात्वैदं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधाकृष्ण पादान् सहगण ललिता श्री विशाख शाखान् विदांस ये कृष्णा कृष्ण सिंधु दीनबंधो जगत्पदे गोपिका गोपीश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानु सुधे देवी प्रणमायि हरिप्रिये वाञ्छ कल्पतरुश्च कृपा सिंधु एव स पतितानां पावनेय वैष्णवेयो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मण हिताय स जगत्हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः. नमो महावदान्ताय कृष्ण प्रेम प्रदायते कृष्ण कृष्ण चैतन्य नामिने गौरवेश नमः. गुरुवे गौरचंद्राय राधिकाय तदाये कृष्ण कृष्ण भक्ताय तत्भक्ताय नमो नमः. नमः ओम विष्णुपादाय प्रेष्ठाय भूतले श्रीमद्भक्ति वेदांत स्वामिनि इति नामिने नमस्ते सरस्वती देवे देव गौरवाणी प्रचारिणे निर्विशेष श्रीनवादि पाश्चात्य देश तारिणी. श्री कृष्ण चैतन्य प्रभु श्री चैतन्य प्रभु श्री नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे कृष्ण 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 हरे हरे
ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாழ்த்துக்கள். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. நேத்து நம்ம பார்த்த அத்தியாயத்தோட பெயர் யார் சொல்றீங்க? ஞான யோகம். ஞான யோகம். ஹரே கிருஷ்ணா. சோ அதுல நம்ம வந்து அஷ்டாங்க யோகத்தை பார்த்தோம் இல்லையா? என்னென்ன இந்த 8 நிலைகள் யாராவது சொல்ல முடியுமா? எட்டு நிலைகள் நம்ம பார்த்தோம் இல்லையா? யம, நியம, பிரத்யாகார, பிராணயாமம், தாரகா, அதுக்கப்புறம் கடைசி வந்து சமாதி. அதுக்கு முந்தின இருக்கிற 2 இது தியான. சேஞ்ச் பண்ணீங்க. ஓகே. சோ நேத்து நம்ம 8 யோகாசனத்தோட 8 நிலைகள் பார்த்தோம். அந்த 8 நிலைகளை செய்யறதுக்கு வந்து மனதை வந்து மிகவும் கட்டுப்படுத்தணும். சோ அர்ஜுனன் சொல்றார், என்னால ஒரு காற்றை கூட ஒரு குடுவையில அடைத்து விட முடியும் போல இருக்கு, மனதை கட்டுப்படுத்த முடியவில்லை அப்படின்னு. சாக்ஷாத் பகவான் கூட இருக்க அர்ஜுனன் கூடவே இருக்கிறார். அவர் சொல்றார். எவ்வளவு பெரிய போக்கஸ்டான ஸ்திர பிரஜன், அவரே அப்படி சொல்றார். சோ அப்படி நம்ம அந்த யோகாசனத்தை செய்யும் போது அதுல நம்ம நம்மளுடைய இலக்கை அடைய முடியவில்லை, தோல்வியுற்றால் அந்த யோகிகளோட நிலை என்ன அப்படின்றத வந்து அர்ஜுனன் கேட்கிறார். அதற்கு பகவான் சொன்னார், அதற்கு அவங்க எவ்வளவு யோகங்கள் செய்தார்களோ அதற்கு ஏற்றாற் போல ஒரு நல்லோர் குடும்பத்தில், செல்வந்தர் குடும்பத்தில் அவர்கள் பிறப்பார்கள். அதனால இந்த வயிற்று பிழைப்புக்கான கஷ்டம் இல்லாம அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆன்மீகத்துல வந்து முன்னேறுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னாக்கா, மிக உயர்ந்த நிலைக்கு ட்ரை பண்ணி கிடைக்க முடியல அப்படின்னாக்கா ஒரு ஆன்மீக குடும்பத்தில் அவர்கள் பிறப்பெடுப்பார்கள். அது வந்து மிகவும் அரிதான ஒன்று அப்படின்றத வந்து பகவான் சொன்னார். அது என்னதான் அந்த யோகங்கள் மூலமாக நம்ம ட்ரை பண்ணாலும் பக்தி யோகமே மிகவும் சிறந்தது. தன்னில் என்னை கண்டு பகவானிடத்துல வந்து சரண்டர் அவங்களுக்கு சேவை செய்பவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பக்தர்கள். சோ பக்தி யோகமே வந்து மிகவும் சிறந்தது அப்படின்றத பார்த்தோம். சோ இன்னைக்கு வந்து ஞான விஞ்ஞான யோகம். ஞானம் என்றால் நம்மளுடைய ஆத்மாவை பற்றின அறிவு, விஞ்ஞானம் என்பது பகவான் பரமாத்மாவை பற்றின அறிவு. சோ கிருஷ்ணர் பற்றிய அறிவின் மகிமை. கிருஷ்ணர் வந்து எந்தெந்த ரூபத்தில் இருக்கின்றார்? அவர் சொல்வார், என்னை தெரிந்து கொள்வதன் மூலமாக இதை தவிர்த்து வேற எதுவும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்காது அப்படின்றது கிருஷ்ணர் சொல்றார். அவருடைய ஆற்றல் எங்கெல்லாம் அவருடைய பொட்டன்ஸ் இருக்கு, 3 விதமான ஆற்றல் இருக்கின்றது அதை சொல்வார். எங்கெல்லாம் பகவான் வியாபித்திருக்கின்றார், அவரிடம் சரணடைவதால் என்ன கிடைக்க போகின்றது, எப்படி சரணடைவது. தேவ தேவியர்கள் அவருடைய ஆற்றல் எல்லா இடத்திலும் பரவி இருந்தாலும் நாம் ஏன் அவரிடம் சரணடையாமல் தேவ தேவியர்கள், துணை தெய்வங்களை வந்து வழிபடுகின்றோம் அப்படின்றதுக்கெல்லாம் வந்து இன்னைக்கு ஆன்சர் சொல்ல போறாங்க கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. அத சப்தமோऽध्यायः ஞான விஞ்ஞான யோகः. ஹரே கிருஷ்ணா. ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க பிரபுஜி. மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण प्रभुजी. ज्ञानम श्री भगवान वास मर्यासक्त मनाभार्थ योगम उच्चन मत आश्रय असंशयम समक्रम माम यदा ज्ञानस्यसि तच्छृणु. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரித்தாவின் மகனே, என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன் என்னை பற்றிய முழு உணர்வில் யோகத்தை பயில்வதன் மூலம் என்னை நீ எவ்வாறு சந்தேகம் ஏதுமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதை நீ கேட்பாயாக. ஏன் இதுல இருந்து ஸ்டார்ட் பண்றாருன்னா, நம்மளுடைய முந்தைய அத்தியாயத்துல அதான் முடிச்சிருக்காரு இல்லையா? பகவான் தன்னை வந்து பகவானில் நிலைநிறுத்தி பகவானுக்கு தொண்டு செய்பவன் வந்து மிகவும் சிறந்தவன், அவனே சிறந்த யோகின்னு சொன்னார் இல்லையா? சோ அத அப்படியே கண்டினியூ பண்றார் பகவான். சோ எப்படி வந்து அவர் மேல உண்மையான பற்றுதல் கொண்டு அவருடைய முழு உணர்வில் எப்போதும் லயித்து
இந்த மாதிரியான யோகத்தை பயில்வதன் மூலமாக பகவானை வந்து அடைவோம். நிறைய இடத்துல பகவான் கிருஷ்ணர் நமக்கு ப்ராமிஸ் பண்றாங்க. இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா ப்ராமிஸ் பண்றார். நம்ம அவருடைய உணர்வில் இருக்கும்போது கண்டிப்பாக பகவானை வந்து அடைவோம் என்பதில் சிறிதளவும் ஐயம் இல்லை அப்படின்றத வந்து சொல்றார். எதை கேட்பதன் மூலமாக வேற எதுவுமே கேட்க வேண்டிய அவசியம் இருக்காதோ அப்படின்றத நான் உனக்கு அந்த ஞானத்தை உனக்கு சொல். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, இரண்டாவது ஸ்லோகம் சொல்லுங்க. இரண்டாவது ஸ்லோகம். हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. ज्ञानदेहं सविज्ञान इदं वश्यां यशे सदः यज्ञ ज्ञात्वं नेह पूयो योन्यज ज्ञानव्यम अव्यस्यते। हरे ஹரே कृष्ण கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. தற்போது சாதாரண அறிவையும் தெய்வீக அறிவையும் நான் உனக்கு முழுமையாக அறிவிக்கின்றேன். ஆத்மாவை பற்றி நம்ம வந்து இரண்டாவது அத்தியாயத்துல பார்த்தோம். சாங்கிய யோகம். அந்த அந்த அறிவையும் ஜென்ரலான ஒரு இது பொதுவான அறிவு, சாதாரண மீன்ஸ் பொதுவான அறிவையும் தெய்வீகமான அந்த விஞ்ஞானத்தை வந்து இன்னைக்கு நான் உனக்கு சொல்ல போறேன். இதனை தெரிந்ததுக்கு அப்புறம் வேற எதையும் தெரிந்து கொள்ள வேண்டிய தேவையே இருக்காது அப்படின்றத வந்து கிருஷ்ணர் இங்க சொல்றார். மூன்றாவது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி, ரொம்ப முக்கியமான ஸ்லோகம் இது. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। मनुष्याणां सहस्रेषु कश्चित् यदि सिद्ध्यते यददाम् अपि सिद्धानां कश्चिन् मां वेति तत्त्वतः। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஆயிரம் மனிதர்களில் யாரேனும் ஒருவன் பக்குவம் அடைய முயற்சி செய்யலாம். கோடான கோடி மக்கள் இல்லையா, ஆயிரம் மனிதர்கள்ல யாராச்சும் ஒருத்தர் வந்து பகவானை பத்தி தெரிந்து கொள்ளணும், பக்குவம் அடையணும் முயற்சி பண்ணுவாங்க, ட்ரை பண்ணுவாங்க. அப்படி ட்ரை பண்ணவங்கல்ல ஒரு சிலர் மட்டும்தான் பகவானை உண்மையாக புரிந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்டவன் தான் உண்மையான பக்தன். அது மிகவும் அரிது அப்படின்னு கிருஷ்ணா சொல்றார். நம்ம கூட பாத்தீங்கன்னா எத்தனையோ நமக்கு இதுல ரெஜிஸ்டர் பண்ணும்போது நிறைய பேர் பண்ணாங்க. ஆனா இப்ப நம்ம வந்து அட்மின் கிளாஸ் இதை விட்டுட்டு பாத்தீங்கன்னா ஒரு 13 பேர் தான். அதுலயே நிறைய பேர் ஓல்டு டிவோட்டிஸ் இருக்காங்க. எத்தனையோ விஷயங்கள் இருக்கு நமக்குள்ள. அதுல நமக்கு வந்து அந்த கட்டுவாங்க மொமெண்ட்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு செகண்ட்ல நமக்கு வந்து அந்த ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் வேணும்னு நமக்கு தோணும் இல்லையா. நம்மளுடைய எத்தனையோ வேலைகளை விட்டுட்டு நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கலாமே அப்படின்றது நம்ம கனெக்ட் ஆயிருக்கும். சோ இங்க கிருஷ்ணர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, எத்தனையோ மக்கள்ல வந்து ஒரு சிலருக்கு மட்டும்தான் வந்து பகவானை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுலயும் ஒரு சிலர் மட்டுமே வந்து உண்மையாக பகவானை புரிந்து கொள்கின்றார். அப்படிப்பட்ட பக்தன் மிகவும் அரிதானவன் அப்படின்னு கிருஷ்ணர் இங்க சொல்றார். நான்காவது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. भूमिराभो नालो वायु गम मनो बुद्धिर्येव स अहंकार इदियमे भिन्ना प्रकृतिरस्तद। हरे கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ ஆக்சுவலா பாத்தீங்கன்னா பகவானுக்கு வந்து 3 விதமான சக்தி இருக்கு. ஒண்ணு யோகமாயா, மகாமாயா, தடச சக்தி அப்படின்ட்டு. அந்த ஆரிஜினல் மத்தியில இருக்கக்கூடிய தடஸ்த சக்தியில தான் வந்து நம்மளுடைய உயிரினங்கள், நம்ம ஹியூமன் பீயிங்ஸ் எல்லாமே வருது. யோக மாயா அது வந்து ரொம்ப பிளிஸ்ஃபுல்லானது, ஆன்மீகமானது. அது வந்து யோக சக்தி, பகவானுடைய யோக சக்தி. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த புறசக்தி. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மாயா, மகாமாயா. ஓகே, இந்த ஜட உலகத்துல இருக்கக்கூடிய சக்தி வந்து மகாமாயா. சோ இங்க கிருஷ்ணர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, இந்த நிலம், நீர், நெருப்பு, பஞ்சபூதங்கள், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். அது மட்டும் இல்லாம நம்ம இந்த சூக்ஷ்ம உடலை கவர்ந்திருக்கக்கூடிய அந்த 3 லேயர், மனம், புத்தி, பொய், அகங்காரம், இந்த 3ம் பிளஸ் 5 எல்லாம் சேர்ந்து பகவானுடைய பிரிந்த ஜட சக்தி, பகவான் கிட்ட இருந்து வந்த சக்திகளே. அவர் இங்க வந்து இந்த இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, உயர்ந்த சக்தி, கொஞ்சம் தாழ்ந்த சக்தி அப்படின்றாங்க. உயர்ந்த சக்தி என்றது வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீக சக்தி. இந்த தாழ்ந்த சக்தியில வந்து இந்த ஜடத்தில், இந்த ஜட உலகில் இருக்கக்கூடிய சக்தி தாழ்ந்த சக்தி. சோ இவர் வந்து இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, இந்த 8ம் வந்து பகவான் கிட்ட இருந்து வந்த ஒரு சக்திகளே, ஜட சக்திகள். நிலம், பஞ்சபூதங்கள், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், சூக்ஷ்ம உடலை கவர் பண்ணிருக்கக்கூடிய மனம், புத்தி, அகங்காரம். ஒவ்வொருத்தருக்குள்ளயும் ஆத்மா, பரமாத்மா இருக்காங்க நம்ம பார்த்தோம். சோ இந்த 8ம் வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய பிரிந்த ஜட சக்திகள் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். 5வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. வாசிங்க.
हरे कृष्ण माताजी। கிருஷ்ண மாதாஜி. अबरेयं विदस्वान्यां प्रकृतिं विद्धि मे परा जीवभूता महाबाहो ययेदं कार्यदे जगत्। ஹரே हरे கிருஷ்ண कृष्ण மாதாஜி. माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. நம்ம பார்த்திருக்கோம் பகவான் த்ரோட் த பகவத்கீதையில வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனனை வந்து பாசிட்டிவா ரீஇம்போஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. இங்கும் என்ன சொல்றாங்க பாருங்க, பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, இதற்கு அப்பால் என்னுடைய உயர்ந்த சக்தி ஒன்று உள்ளது. எதற்கு அப்பால்? இப்ப சொன்னார் இல்லையா, அந்த 8 சக்திகள், அது வந்து தாழ்ந்த சக்திகள். அதையும் தாண்டி ஒரு உயர்ந்த சக்தி ஒன்று உள்ளது. இந்த தாழ்ந்த ஜட இயற்கையினை தனது சுயநலனிற்காக உபயோகிக்கக்கூடிய ஜீவாத்மாக்களை அது உள்ளடக்கியதாகும். சோ இந்த 8 சக்திகளையும் நாம் இன்பமாக இருக்க வேண்டும்ன்றதுக்காக நம்ம வந்து பண்றோம் இல்லையா, அதை உள்ளடக்கியது இந்த பிரபஞ்சம் இல்லையா, அது ஃபுல்லா. சோ அத வந்து பகவான் என்ன சொல்றார், அதுதான் வந்து பாத்தீங்கன்னா உயர்ந்த சக்தி அப்படின்றத இங்க சொல்றார். சோ நம்ம இங்க பாக்குறோம், புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் 3 அம்சங்களில் தோன்றி இருக்கின்றார். முதலாவதான அம்சம் வந்து பாத்தீங்கன்னா மகாவிஷ்ணு. சோ அவர்தான் வந்து பாத்தீங்கன்னா மகத்தத்துவம், மகாவிஷ்ணு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மகாவிஷ்ணுவோட இன்னொரு பெயர் காரணோதகசாயி விஷ்ணு. அடுத்தது வந்து கர்ப்போதகசாயி விஷ்ணு. பார்க்கடலில் பள்ளி கொண்டிருக்கிறது மாதிரி இருப்பார் கர்ப்போதகசாயி விஷ்ணு. அடுத்து சிரோதகசாயி விஷ்ணு. அவர் நின்ற ரூபத்தில் 4 கை ரூபத்தில் இருக்கின்றார். அவர்தான் பரமாத்மாவாக ஒவ்வொருத்தருக்குள்ளும் இருக்கின்றார் அப்படின்றத பார்த்தோம். 2வது அத்தியாயத்திலே நம்ம பார்த்தோம், பகவான் பிரம்மம், பரமாத்மா, பரமாத்மா, பரபிரம்மம், பரம புருஷர், 3 பகவான் 3 ரூபத்துல இருக்கின்றார். பரபிரம்மம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமாக, பரமாத்மா நம்ம ஒவ்வொருத்தருக்குடைய ஹிருதயத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த நின்ற ரூபத்தில் சிரோதகசாயி விஷ்ணுவாக, பரம பகவான் சாக்ஷாத் பகவான் கிருஷ்ணர் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா. சோ இங்க நம்ம என்ன பார்க்கிறோம், இது பாகவதத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது. முதல் காண்டத்தில் 3வது அத்தியாயத்தில் 2வது ஸ்லோகத்தில். முதலாவதாக மகத்தத்துவத்தில் மொத்தமான பௌதிக மூலப்பொருட்களை படைப்பவரான காரணதக சாயி விஷ்ணு. 2வது ஒவ்வொரு பிரபஞ்சத்திற்கு உள்ளும் நுழைபவரான கர்ப்போதக சாயி விஷ்ணு. 3வதாக உயிருள்ள உயிரற்ற ஜடப்பொருள் ஒவ்வொன்றிலும் பரமாத்மாவாக இருக்கக்கூடிய சிரோதக சாயி விஷ்ணு. முழுமுதற் கடவுளின் இந்த முழுமையான அம்சங்களை அறிபவன் இறைவனை சரியாக அறிந்தவன் ஆவான். இதெல்லாம் நம்மளுடைய அந்த புரிதலுக்கு அப்பாற்பட்டது. நம்ம ட்ரை பண்றோம் பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக இல்லையா. அடுத்து 6வது 7வது மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. வாசிங்க மாதாஜி. ஏதத் யோனிஸ் பூதானி சர்வாணித யூபதராய அகம் கிருத்சனைய சதக பிரபவஹ பர்லயஸ் கதா மத்யஹ பரம் தரம் நான்யத் கிஞ்சத் அஸ்தி தனஞ்சய மயி சர்வம் இதம் பிரதோம் சூத்ரே மணி கணா இவ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க பகவான் என்ன சொல்றார், படைக்கப்பட்டவை அனைத்தும் இந்த 2 இயற்கையை சேர்ந்தவையே. அவர் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணார், பகவான் பிரம்மதேவரை வந்து பிரம்மதேவரை உருவாக்குகின்றார். பிரம்மதேவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரபஞ்சம் எல்லாத்தையும் ஒரு சிருஷ்டி பண்றதுக்காக மற்ற இது விஷ்ணு தத்துவத்திலிருந்து விஸ்வரூபத்துல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு பொருட்களாக எடுத்து மந்திரங்களை சொல்லி பிரபஞ்சத்தை வந்து உருவாக்குகின்றார். ஒரு உயிரினங்களை உருவாக்குறாரு நம்ம பார்த்தோம். சோ அல்டிமேட்டா பாத்தீங்கன்னா எதுவுமே வந்து கிருஷ்ணரை தவிர்த்து நம்மளால எதுவுமே யோசிக்கவே முடியல இல்லையா. ஏன்னா அவர் வந்து 3 ரூபங்கள் இருக்கான்னு பார்த்தாச்சு. இவங்க 3 ரூபங்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாவற்றையும் படைக்கின்றார்கள், உருவாக்குகின்றார்கள் பாக்குறோம். அப்ப கிருஷ்ணரை தவிர்த்து ஏதாவது நம்மளால பார்க்க முடியுதா? சோ அவருடைய அந்த 2 சக்தி, இங்க சொல்றாரு 2 சக்தி, உயர்ந்த சக்தி, தாழ்ந்த சக்தி, எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அதற்குள்ளாரதான் அடக்கம். படைக்கப்பட்டவை அனைத்தும் இந்த 2 இயற்கையை சார்ந்தவையே. இவ்வுலகில் ஜடமாகவும் ஆன்மீகமாகவும் இருப்பவை அனைத்திற்கும் ஆதியும் அந்தமும் நானே என்பதை நிச்சயமாக அறிவாயாக. பகவான் தான் வந்து பாத்தீங்கன்னா தொடக்கம் முடிவு. அவர்கிட்ட இருந்துதான் பிரபஞ்சம் வருகின்றது. அந்த பிரளய காலத்தில் மீண்டும் அவர்கிட்டயே வந்து திரும்பி போகுது அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். இதை எப்படி புரிந்து கொள்வது? சிலந்தி வந்து எப்படி வலை பின்னுது, அது கொஞ்ச நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னா அதே அந்த வலையை வந்து அந்த வலையை வந்து காணாம பண்ணிடும் இல்லையா. அது போல பகவான் கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா இந்த 3 ரூபங்களில் பிரபஞ்சத்தை படைத்து மீண்டும்
பிரளய காலத்தில் அவருக்குள்ளாரே வந்து அடக்கமாகுது அப்படின்றத பார்க்கலாம். சோ பகவான் இங்க என்ன சொல்றார், எல்லா ஜடமாக இருப்பவையும் ஆன்மீகமாகவும் இருப்பவையும். ஜடமாக இருப்பது என்னது, அவருடைய அந்த தாழ்ந்த சக்தி. தாழ்ந்த சக்தி எதை கொண்டது, பஞ்சபூதங்கள் பிளஸ் அந்த 3 சூக்ஷ்ம உடலை கவர் பண்ணிருக்க அந்த 3 விஷயங்கள். இது எல்லாமே வந்து ஜட சக்தி. ஆன்மீக சக்தி என்னது, இந்த பிரபஞ்சம் முழுவதும். சோ எல்லாமே வந்து பகவானுக்குள்ள அடக்கம். பகவானே ஆதியும் அந்தமும் என்பதை அவரே சொல்றார். செல்வத்தை வெல்வோனே, திருப்பி அவர் ரீஇன்ஃபோர்ஸ் பண்றார் பாசிட்டிவா. என்னை விட உயர்ந்த உண்மை எதுவும் இல்லை. எப்படி நூல்ல வந்து முத்துக்கள் கோர்க்கப்பட்டிருக்குதோ அது போல எல்லாமே வந்து என்னையே சார்ந்தது. அவர் தான் உருவாக்குனான்னு சொல்லும் போது அவரை தவிர்த்து நம்மளால ஏதாவது யோசிக்க முடியுமா? இல்ல இல்லையா? சோ எப்படி வந்து ஒரு கயிறு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூல் வந்து முத்துக்குள்ள சேர்க்குதோ அது போல எல்லாமே யாரோட கனெக்டா இருக்கும், பகவான் கிருஷ்ணரோட கனெக்டா இருக்கும் அப்படின்றத வந்து இங்க பார்க்கலாம். 8வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ரசோஹம் அப்சி கௌந்தேய பிரபாஸ்மி சசி சூரியயோ பிரணவ சர்வ வேதேஷு சப்த கே பௌருஷம் நிருஷு. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. குந்தின் மகனே, நானே நீரின் சுவை. வேற என்னதெல்லாம் இருக்கீங்க அப்படின்றத வந்து பகவான் சொல்றாருங்க. நானே நீரின் சுவை, சூரிய சந்திரர்களின் ஒளி. அதை எப்படி நான் உயர்ந்த சக்தி இதெல்லாம் ஓகே, அந்த பஞ்சபூதங்கள் சொல்லிட்டீங்க, அதுக்கப்புறம் அந்த மனம் புத்தி அகங்காரம் சொல்லிட்டீங்க, அது வந்து தாழ்ந்த ஜடசக்தின்னு சொல்லிட்டீங்க. இந்த உயர்ந்த ஆன்மீக சக்தியை பத்தி எப்படி புரிந்து கொள்வதுன்றதுக்காக அவர் எக்ஸ்பிளைன் பண்றாரு. இப்ப நீர்ல இருக்கக்கூடிய சுவை அதை நம்மளால புரிந்து கொள்ள முடியுமா? உணரதான் முடியும். அது போல இந்த சூரிய சந்திரனில் இருக்கக்கூடிய அந்த ஒளி, வேத மந்திரங்களோட பிரணவ மந்திரம் ஓம் என்ற அந்த ஒளி எல்லாமே வந்து பகவான். அந்த ஆகாயத்தில் காற்று இந்த வெற்றிடம் இருக்கிறதுனாலதான் அங்க சப்தம் கேட்குது இல்லையா? அந்த ஆகாயத்தில் இருக்கக்கூடிய சப்தம், ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளார இருக்கக்கூடிய திறமை எல்லாமே பாத்தீங்கன்னா ஆன்மீகமானது. அது வந்து உயர்ந்த சக்தி அப்படின்றத வந்து பகவான் இங்க சொல்றார். அது மட்டும் அல்ல, பூமியில இருக்கக்கூடிய அந்த மனம், மழை பெஞ்சா நமக்கு அந்த மண் வாசனை தெரியும் இல்லையா? சோ அந்த மனம், தீயில இருக்கக்கூடிய வெப்பம், உயிரினங்கள் ஒவ்வொன்றுக்கு உள்ளார இருக்கக்கூடிய வாழணும் என்ற அந்த வாழ்க்கை, அனைத்து சன்னியாசிகளோட தவம் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பகவான். அனைத்து இருப்புகளுக்கு விதை வந்து எங்க இருந்து வருது, பகவான் கிட்ட இருந்து தான் வருது. அவர் தான் இந்த 3 ரூபத்துல வந்து அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையும் வந்து சிருஷ்டி பண்றாங்க. அதனால அனைத்து இருப்புகள் மீன்ஸ் என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தோட மூலம் எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான். புத்திசாலியோட அந்த நுண்ணறிவு, ஒவ்வொருத்தவங்க இருக்கக்கூடிய அந்த ஸ்பெஷல் குவாலிட்டிஸ் வந்து பாத்தீங்கன்னா பகவான். சக்தி வாய்ந்த மனிதர்கள் கிட்ட இருக்கக்கூடிய அந்த பலம், அதே சக்தி வாய்ந்த மனிதர்களிடம் நம்ம விட தாழ்ந்து ஒருத்தன் வரான் அப்படின்னாக்கா அவங்க கிட்ட சண்டை போடக்கூடாது அப்படின்ற அந்த எண்ணம் வருது இல்லையா? அதுவும் வந்து பகவானே. அது மட்டுமல்ல, மத கொள்கைகளுக்கு முரணாக இல்லாத இந்த இல்லற வாழ்க்கை, அதனுடைய இன்பமும் வந்து பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் அப்படின்றத இங்க பார்க்கலாம். 12, 13வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. மாதாஜி வாசிங்க. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி வாசிங்க. யாராவது ஒருத்தர் இருக்கு, நிறைய ஸ்லோகம் இருக்கு அடுத்து. ஏ சைவ சாத்விகா பாவா ராஜசாஸ்தாம். சாரி மாதாஜி. தாமசாஸ்சயே வாசிங்க மாதாஜி. மத்தை வேதி தான் வித்தே நத்வஹம் தேஷு மயி. மாதாஜி. திரிபிர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. திரிபிர் குணமய பாவைர் ஏபி சர்வம் இதம் ஜகத் மோகிதம் நாபிஜானாதி மாம் ஏப்ய பரம் அவ்யயம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ அப்ப வந்து அர்ஜுனன் வந்து கேட்பாரு, ஓகே நீங்க தான் இது எல்லாமே இருக்கீங்கன்னா அப்ப எங்களால ஏன் புரிஞ்சுக்கவே முடியல உங்களை, எங்களுக்கு ஏன் அந்த ஞானம் இல்லை அப்படின்றத கேக்குறாரு. அதுக்கு வந்து பகவான் சொல்றார், எல்லாரும் நம்ம எல்லாரையும் வந்து எது வந்து கவர்ந்து இருக்கு, நம்ம எல்லாரும் வந்து ஒரு லேயரால
கவர் பண்ணப்பட்டிருக்கும். எது அப்படின்னு பாத்தீங்கன்னா சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளயும் வந்து இந்த 3 குணங்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். இவற்றில் எந்த வாழ்க்கை நிலையானாலும் அவை எனது சக்தியால் படைக்கப்படுபவை என்பதை அறிவாயாக. ஒரு விதத்தில் நானே எல்லாம் என்ற போதிலும், நான் சுதந்திரமானவன் என்ற போதிலும், நான் ஜட இயற்கையின் குணங்களுக்கு உட்பட்டவன் அல்ல, மாறாக அவை எனக்குள் அடக்கும். சோ நம்ம வந்து ஒரு ரோபோ பண்றோம் அப்படின்னாக்கா, ரோபோவை எப்படி இயக்குறது, அதை எப்படி டெமாலிஷ் பண்றது, அந்த ஞானமும் நமக்கு இருக்கும் இல்லையா? சோ அதுதான் எனக்கு கட்டுப்பட்டு இருக்கே தவிர்த்து நான் அதற்கு கட்டுப்பட்டு இல்லை அப்படின்ற ஞானம் நமக்கு இருக்கு. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அந்த குணங்களால நம்ம பீடிக்கப்பட்டிருப்பதனால பகவானோட அந்த ஞானத்தை புரிந்து கொள்ள முடியவில்லை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடிதான் அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அது எல்லாம் ஒவ்வொருத்தருக்குள்ள இருக்கக்கூடிய அந்த 3 குணங்களோட இதுவும் வந்து பாத்தீங்கன்னா பகவானாலே நமக்கு கிடைக்கின்றது. அது போல அவர் வந்து இந்த 3 குணங்களை படைத்தவராக இருந்தாலும் அதற்கு கட்டுப்பட்டவர் அல்ல. அவருடைய குணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சுத்த சத்துவ குணம், விஷ்ணு தத்துவம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பாருங்க, நமக்கு வந்து அவர் வந்து வெரி இம்பார்ஷியல் இல்லையா? பூதனா வந்து கிருஷ்ணரை கொல்லணும்ட்டு வந்தாலும் கூட அவர் என்ன பண்றார்? பூதனாக்கு முக்தி கொடுக்கிறார், மோட்சம் கொடுக்கிறார். சிசுபாலன் வந்து அவர் வந்து 100 தடவை வந்து அவரை வந்து தப்பா பேசினான். அவன் பேசுறத வந்து துரியோதனால கூட காது கொடுத்து கேட்க முடியல, அவ்வளவு ஒரு கீழ்த்தரணமாக பேசினான். ஆனா அவருக்கும் என்ன பண்றாரு? அவரு மோட்சத்தை கொடுக்கின்றார் இல்லையா? சோ இங்க வந்து பகவான் என்ன சொல்றாருனாக்கா, இந்த 3 குணங்களில் நாம் எல்லாம் மங்கி இருப்பதால் சாதாரணமா கட்டுப்படல, மங்கிட்டோம் அதனால வந்து பாத்தீங்கன்னா பகவானை பத்தினே நமக்கு தெரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் இந்த குணங்களுக்கு அப்பாற்பட்ட அழிவற்ற என்னை இந்த முழு உலகமும் அறிய முடியாது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம இந்த 3 குணங்களால் பீடிக்கப்பட்டிருக்கின்றோம், என்ன பண்ணிருக்கோம், கவர் பண்ணப்பட்டிருக்கோம் அப்படின்னு பார்க்கலாம். 14வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தைவி ஏஷா குணமயி மம மாயா துரத்யயா மாம் ஏவேய பிரபத்யந்தே மாயாம் ஏதாம் தரந்தி தே. ஹரே கிருஷ்ணா மாதா. நான் நினைச்சேன் இது யஷ்வந்தா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யஷ்வந்தோட அம்மா தான் இருக்கேன். ஹரே கிருஷ்ணா. ஆமா மாதாஜி, கொஞ்சம் ஒரு 10 minutes லேட் ஆயிடுச்சு, சாரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த 3 குணங்களால பீடிக்கப்பட்டிருந்தாலும் இதையும் நம்மளால கிராஸ் பண்ண முடியும்ன்றத பகவான் இங்க ப்ராமிஸ் பண்றாங்க. எப்படி ஜட இயற்கையின் முக்குணங்களாலான எனது இந்த தெய்வீக சக்தி வெல்லுவதற்கு அரியது. கிருஷ்ணருக்கும் கிருஷ்ணரோட சக்திக்கும் ஏதாவது டிஃபரன்ஸ் இருக்கா? இல்ல. அவரே சொல்றாரு, இது என்னுடைய ஜட சக்தி, அது என்னுடைய ஆன்மீக சக்தி. அப்ப அந்த சக்தியை நம்மளால பீட் பண்ண முடியுமா? முடியாது. ஆனா அத எப்படி வந்து நம்ம கிராஸ் பண்ண முடியும் அப்படின்னாக்கா, அவர்கிட்ட கம்ப்ளீட்டா நாம் சரணடையும் போது, என்னிடம் சரணடைந்தோர் இதனை எளிதில் கடக்க முடியும். எப்படி சரணடைகிறது? நம்மளுடைய அந்த நவவித பக்தி செய்வதன் மூலமாக, எல்லாம் வந்து பகவானாலே நடக்கின்றது. அந்த ஞானத்தை தெரிந்து கொள்வதன் மூலமாக இந்த சம்சார சாகர இந்த கடலை வந்து நம்மளால கண்டிப்பா கிராஸ் பண்ண முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இந்த 3 குணங்களுக்கும் மேற்பட்ட ஒரு குணம் இருக்கின்றது. அதுதான் வந்து சுத்த சத்துவ குணம். எப்போ நம்மளுடைய சஸ்டைன் பக்தி, கண்டினியூஸா நம்ம பகவான் மேல பக்தி பண்ணும்போது நமக்குள்ளேயே அந்த மாற்றங்கள் வந்து அவரிடம் சரணடைவோம். அதன் மூலமாக நாம் இந்த இந்த மாயையை கடந்து செல்ல முடியும் அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். 15வது ஸ்லோகம் மாதாஜி வாசிங்க. சரணடைதை பத்தி அவர் சொன்னார் இல்லையா? இப்ப வந்து யாரு 4 விதமான மக்கள் அவர்கிட்ட சரணடைய மாட்டார்கள், யார் சரணடைவார்கள் அப்படின்றத வந்து சொல்ல போறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி வாசிங்க. மாதாஜி பிரபுஜி 15வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. நமாம் துஷ்கிருதினோ மூடா பிரபத்யந்தே நரதா மாயையா பக்ருத ஞானா ஆசரம் பாவம் ஆசிரிதா. ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சோ இங்க வந்து என்ன சொல்றாருன்னா, 4 விதமான மக்கள் பகவான் கிட்ட சரணடைய மாட்டார்கள். அவங்க யாருன்னா, சற்றும் அறிவற்ற மூடர்கள், மூளையே இல்லாதவர்கள், மூடர்கள், மனிதரில் கடைநிலையோர், மிகவும் தாழ்ந்த நிலையில் இருக்கக்கூடிய மனிதர்கள், மாயாவால் அறிவு கவரப்பட்டவர்கள், மாயாவால கவர்ந்தெழுக்கப்பட்டவர்கள், அசுரர்கள், அந்த நாத்திக தன்மை கொண்ட அசுரர்கள். இந்த 4 துஷ்டர்கள் பகவானிடம் சரணடைய மாட்டார்கள். அது வித் எக்ஸாம்பிள் இப்ப நம்ம பார்க்க போறோம். சோ இங்க பாத்தீங்கன்னா துஷ்கிருத்தினா நாத்திகர், அறிவாளிகள் ஆனால் மாயையால் சிக்கிக் கொண்டுள்ளனர்.
அடுத்து மூடர்கள். இந்த கழுத பாருங்க, எஜமான் நமக்கு வந்து சாப்பாடு போடுவான்ற அந்த ஒரே காரணத்துக்காக எவ்வளவு பொதி மூட்டைகளை வந்து சுமந்துட்டு போதும். நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரஜகுணத்துல 8 மணி நேரத்துக்கு பதிலா அளவுக்கு அதிகமா நம்ம வந்து உழைக்கிறோம். ஆனா எதற்காக உழைக்கிறோம்? இப்படி ஓடி ஓடி சம்பாதிச்சு நம்ம பின்னாடி திரும்பி பார்க்கும்போது யாருமே நம்ம கூட இருக்க போறது இல்லை, இன்க்ளூடிங் நம்மளோட ஹெல்த் இல்லையா? சோ 8 மணி நேரம் தான் நம்மளுடைய வேலைன்னா அதை முடிச்சுட்டு அடுத்து நம்மளுடைய இந்த ஆன்மீகத்துக்கு உண்டான அந்த அந்த ஸ்பிரிச்சுவல் நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணணும். அது அடுத்தடுத்து நம்மளுடைய நிலை என்ன என்றதை புரிந்து கொள்ளணும். நம்ம வந்து அவங்க சொல்றாங்க அதனால அப்படியே நம்ம பிலீவ் பண்ணக்கூடாது. அது நமக்குன்னு ஒரு ஸ்பெகுலேஷன் இருக்கக்கூடாது. அதை உண்மையான ஆழ்ந்து அதை படித்து அறிந்து கொள்ள வேண்டும் இல்லையா? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மூடர்கள் இந்த ரஜகுணத்தில் இருப்பது போல அவங்க ஏதோ ஒரு இதுக்கு பின்னாடி ஓடிக்கொண்டே இருக்கின்றார். சோ அவங்களால பொருள் ஈட்ட வேண்டும்ன்ற அந்த ஒரு இது மட்டும்தான் இருக்கு கோல். அடுத்தது ஆசீரம் பாவம், அந்த வந்து பேய் குணம் உள்ளவர்கள். நான் தான் எல்லாத்தையும் அனுபவிக்கிறவன், நான் தான் வந்து எல்லாத்தையும் கட்டுப்படுத்துபவன் அப்படின்னு நினைக்கிறவங்க. இந்த உலகத்தையே வந்து நான் வெல்லணும், நான் தான் சுப்ரீமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற அந்த பேய் குணம் உள்ளவர்கள் இல்லையா? அது வந்து ஆசீரம் பாவம். நராதமானாக்கா இந்த தாழ்நிலையில இருக்கக்கூடிய மனிதர்கள். நமக்கு வந்து 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் வந்து இஸ்கான்ல சொல்லியிருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணாதவர்கள் இல்லையா? நோ illicit செக்ஸ், நோ மீட் ஈட்டிங், நோ கேம்பிளிங், வேற என்ன இருக்கு, மது குடிக்க கூடாது இல்லையா? அந்த இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 4 இழிவான செயல்கள், அதெல்லாம் செய்யக்கூடாது. அதெல்லாம் இந்த எக்ஸாம்பிள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஜகாய் மத்தாய். அவங்க வந்து இந்த எல்லா 4 விதமான கெட்ட பழக்கங்களும் இருந்துச்சு. இருந்தாலும் நித்யானந்த பிரபு அவருடைய கருணை, நித்யானந்த பிரபு யார்? சாக்ஷாத் பலராமருடைய அவதாரம். அவர் என்ன பண்றார்? இப்படிப்பட்ட மக்களுக்கு தான் வந்து கிருஷ்ண கான்சியஸ்னஸ கொடுக்கணும், இவங்களதான் வந்து இந்த சாக்கடையில இருந்து மேல கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக அவர் வந்து என்ன பண்றாரு? ஏன்னா அதுதான் வந்து சைத்தன்ய மகாபிரபுவோட மிஷன். அவர் எதற்காக வந்து இங்க திருப்பி வந்து பகவான் கிருஷ்ணர் வந்து டிசென்ட் ஆனாரு அப்படின்னாக்கா, எல்லோரும் தான் தோன்றித்தனமாக அவங்களுக்கு இஷ்டப்பட்ட அது மாதிரி தெய்வம், நானே கடவுள், அந்த மாதிரி எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சோ அப்ப வந்து சைத்தன்ய மகாபிரபு ஒரு ராதாமாவோட மோடோட நம்மளுக்கு வந்து அவதாரம் பண்ணாங்க 500 வருடங்களுக்கு முன்பாக. சோ மக்களை வந்து இந்த சம்சார சாகரத்திலிருந்து விடுவித்து பகவான் கிட்ட எப்படி பக்தி செலுத்தணும்ன்றதை காட்டுறதுக்காகவே வந்து, ஒரு பக்தனோட ரூபத்துல எப்படி இருக்கணும்ன்றதை காட்டுறதுக்காகவே வந்து பகவான் இருந்தார். நம்ம எப்படி அவர்கிட்ட சரண்டர் ஆகணும், நம்ம எப்படி பகவான் வந்து லவ் பண்ணணும் அப்படின்றது காட்டுறதுக்காகவே வந்து சைத்தன்ய மகாபிரபு அவதாரம் பண்ணாங்க. அவருடைய பக்தர்கள், அவருடைய சீடர்கள் வந்து இன்னும் அதிகமா இருப்பாங்க இல்லையா? சோ நித்யானந்த பிரபு என்ன பண்ணார்? இந்த இழிவான நிலையில இருக்கக்கூடிய இவர்களை வந்து நம்ம உயர்த்தணும்ன்றதுக்காக அவர் போய் அவங்க கிட்ட சொல்றாங்க. ஆனா இவங்க 2 பேரும் வந்து மயக்கத்துல இருக்காங்க இல்லையா? ஜட மயக்கத்துல இருக்காங்க. சோ நித்யானந்த பிரபு வந்து அடிச்சிடுறாங்க, ஒரு கல் எடுத்து அவரோட மண்டையில அடிச்சிடுறாங்க. சோ அவருக்கு ரொம்ப ரத்தம் எல்லாம் வருகின்றது. சைத்தன்ய மகாபிரபுக்கு கோவம் வந்து என்ன பண்றார்? சக்கரத்தை எடுத்து அவங்களை கொல்ல போகின்றார். பகவான் அவருக்கு ஏதாவது வந்தா கூட அவர் அமைதியாயிடுவார். ஆனா அவருடைய பக்தர்களுக்கு ஏதாவது ஒண்ணு அப்படின்னாக்கா அவரால் அங்க தாங்க முடியாது அப்படின்றத பார்க்கலாம். 16வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. चतुर्विता भजन्ते मां जनः सुकृतिनो अर्जुन आर्तो जिज्ञासुर अर्थात्वी ஞானி பரதர்ஷப. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பரதர்களில் சிறந்தவனே, 4 விதமான நல்லோர் எனக்கு தொண்டு புரிகின்றனர். 4 விதமான மக்கள் பகவான் இடத்துல சரணடையணும்னு நினைக்கிறாங்க. யார் அந்த 4 விதமான மக்கள்? ஒன்று வந்து பாத்தீங்கன்னா துயரற்றவர்கள், கஷ்டத்துல இருக்கவங்க. நமக்கு வந்து சந்தோஷம் வந்தா பகவானை கம்ப்ளீட்டா மறந்துடுவோம். ஆனா ஏதாவது ஒரு கஷ்டம் வந்தா, கடவுளே எனக்கு எதுக்கு இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்குற, உனக்கு கிருஷ்ணா உனக்கு ஒரு கருணையே இல்லையா கிருஷ்ணா அப்படின்னு நம்ம ஸ்டார்ட் பண்றோம் இல்லையா? சோ நம்ம எப்பெல்லாம் கஷ்டத்துல இருக்கோமோ அப்பதான் வந்து பகவானுடைய ஞாபகம் நிறைய, சந்தோஷத்துல இருக்கும்போது மறந்துடும் அவரை. சோ துயருற்றவர்கள் பகவானை அணுகணும், சரணடையணும்னு நினைக்கிறாங்க. 2வது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா செல்வத்தை விரும்புவர்கள். எனக்கு வந்து இவ்வளவு ப்ராஜெக்ட் கிடைச்சது அப்படின்னாக்கா அதோட இத்தனை பங்கு நான் வந்து உங்களுக்கு கொடுப்பேன், அவர்கிட்டயே வந்து பேரம் பேசுறது, டீல் இல்லையா? சோ அந்த செல்வத்தை விரும்புபவர்கள். கேள்வி ஞானத்தை உடையவர்கள், அதாவது என்னன்னு தான் நம்ம தெரிஞ்சுக்கணுமே, என்ன எப்படி வந்து நம்ம வந்து தெய்வம் என்றால் என்ன, கிருஷ்ணனா என்ன, அவர்கிட்ட என்ன அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு கேள்வி ஞானத்தை உடையவர்கள். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பூரணத்தின் அறிவை தேடுபவர்கள், ஞானிகள். ஞானிகள் எல்லாம் வந்து எதற்காக வந்து இத்தனை தவம் பண்றாங்க, இந்த வாழ்வோட நோக்கம் என்ன,
ஆத்மா பரமாத்மா ரூபம் என்ன, சோ அந்த பூரணத்தை தேடும் முழுமையான அறிவை தேடுபவர்கள் அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பகவான் கிட்ட சரணடைவார்கள் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். சோ இதுல வந்து எக்ஸாம்பிள்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, துயருற்றவர்கள். இங்க என்ன எக்ஸாம்பிள், இந்த பாக்குற எக்ஸாம்பிள்ல யாரு துயருற்றவர்கள் நீங்க நினைக்கிறீங்க? யாரு வேணாலும் சொல்லலாம், ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். நம்ம வந்து பாத்தீங்கன்னா 4 விதமான மக்கள் பகவான் கிட்ட சரணடைறாங்கன்னு பார்த்தோம் இல்லையா? யாரு இந்த துயருற்றவர்கள்? ஹரே கிருஷ்ண மாதாஜி, கஜேந்திரனும் திரௌபதியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி, சூப்பர் மாதாஜி. சோ கஜேந்திரன் வந்து என்னாச்சு, அவ்வளவுதான் என்னோட உயிர் போகுது நினைக்கும் போது அவர் என்ன பண்றாரு, ஆதி மூலமே அப்படின்னு சொல்லிட்டு பகவானா கூப்பிடுறாரு. கூப்பிட்டு அடுத்த நிமிஷம் என்ன பண்றாரு கிருஷ்ணர், கருடன் தான் வந்து பகவான் நினைக்கிறதுக்கு முன்னாடியே கருடன் ரெடி ஆயிடுவார். ஏன்னா அவருடைய அவருடைய வாகனம், அவருடைய ஆயுதங்கள் எல்லாமே திவ்யமானது. அது போலதான் வந்து சக்கரத்தாழ்வாரும் வந்து என்ன பண்றாரு, அம்பரீஷ் மகாராஜர் வந்து துர்வாச முனிவர் கஷ்டப்படும் போது உடனே போய் அதை வந்து செயலாற்றுறாரு. இங்க வந்து பாத்தீங்கன்னா கஜேந்திர மோட்சம். சோ கஜேந்திரன் வந்து ஒரு முற்பிறவில வந்து ஒரு அரசன். ஆனா அவருடைய ஒரு தடவை என்ன ஆகுது, அவர் வந்து பூஜை பண்ணிட்டே இருக்கும்போது நாரத முனிவர் வருவார். சரி மந்திரத்தை நிறுத்தக்கூடாதே அப்படின்னு சொல்றதுக்காக அவர் என்ன பண்ணுவாரு, தலையாட்டிட்டே வந்து சொல்லுவாரு, இருங்க நம்ம வந்து இந்த பூஜையை முடிச்சுட்டு வரலான்ற மாதிரி அதோ மாதிரி சொல்றாரு. சோ அதனால வந்து அவருக்கு சாபம் கிடைக்கப்படுகின்றது. அந்த சாபத்தின் விளைவாக அடுத்த பிறவியில் அவர் வந்து இந்த யானையா இருக்கார். அப்ப நமக்கு எல்லாம் பாருங்க, கடவுள் கொடுத்த அரிதான பிறப்பு வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த மனித பிறவி. சோ அதை வந்து கரெக்டா பகவானை பற்றி தெரிந்து கொண்டு அவருடைய ஞானத்தை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்வதன் மூலமாக நம்ம வந்து இந்த பிறவியோட பலனை வந்து அடைய முடியும் அப்படின்றத பார்க்கலாம். சோ கஜேந்திரனோட அந்த இது கிடைக்குது. அப்ப வந்து கிருஷ்ணர் வந்து கஜேந்திரன் என்ன நினைக்கிறாரு, அந்த யானையோட அந்த பலம் இல்லையா, சோ அது நம்மதான் ரொம்ப பலசாலி அப்படின்னு நினைச்சுக்குது. ஒரு தடாகத்துல போய் விளையாடிட்டு வெளியில வர சமயத்துல அந்த முதலை வந்து காலை பிடிச்சிருது. அந்த முதலையும் வந்து சாபத்தால இங்க வந்து இந்த தடாகத்துல இருக்கு அப்படின்னு பாக்குறோம். சோ அது வந்து என்ன, அது காலை பிடிச்சது. கஜேந்திரன் நினைக்கும், நான் எவ்வளவு ஸ்ட்ராங், இதெல்லாம் ஒரு ஜுஜிபி அப்படின்னு உதறி விட்டு ட்ரை பண்ணது முடியவே இல்லை. கூட இருக்கவங்க எல்லாரும் வந்து என்ன பண்றாங்க, யானையை எடுக்கிறதுக்கு பதிலா அதுக்கு உபத்திரம் பண்ற மாதிரி இருக்கு. சோ அது கொஞ்சம் கொஞ்சமா அதோடைய அந்த எத்தனையோ வருடங்களாக அவங்களுக்கு நடுவுல இந்த போர் நடக்கிற மாதிரி, போர் மீன்ஸ் இந்த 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 லீலை நடக்குது. சோ கஜேந்திரனால அந்த வலியை வந்து தாங்க முடியல. அப்ப நினைச்சிருச்சு, ஓகே என்னோட உயிர் வந்து இப்ப போகுது அப்படின்னு தோன்றும் போது நம்மளுக்கும் இந்த நிலைமை வரும். சோ அந்த அந்த லாஸ்ட் மொமெண்ட்ல வந்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா பகவானுடைய ஞாபகம் வரணும். சோ எத்தனை நாட்களாக வருடங்களாக இந்த முற்பிறவில வந்து இந்த அரசனாக இருந்து பகவானுக்கு பிரார்த்தனை பண்ணதோட பலன் திடீர்னு அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா முற்பிறவில வந்து அந்த ராஜாவாக இருந்தது, அந்த முற்பிறவியோட இதெல்லாம் ஞாபகம் வரும். வந்த அடுத்த நிமிஷமே என்ன பண்ணுது, அந்த கஜேந்திரன் ஆதி மூலமே அப்படின்னு சொல்லிட்டு கத்துன அடுத்த நிமிஷம் என் உயிர் போகுதுன்னு தெரிஞ்சிருச்சு. அப்ப திடீர்னு பகவானோட ஞாபகம் வருது. வந்த உடனே பகவானை நினைச்சு கத்துது. கூப்பிட்ட அடுத்த நிமிஷம் வந்து என்ன பண்றாரு பகவான், கருடன் தான் வந்து வேகமா போவாரு. இவர் என்ன பண்றாரு, கருடனை இழுத்துட்டு வர்றாரு. வாவா என்னோட பக்தன் கூப்பிடுறான்ட்டு. அது அந்த மூலமே சொல்லி முடிக்கிற அடுத்த நிமிஷம் வந்து பாத்தீங்கன்னா பகவான் மேல வந்துடுறாரு. வந்த உடனே யானைக்கு வந்து பாத்தீங்கன்னா சாக்ஷாத் பகவான் நான் கூப்பிட்ட குரலுக்கு வந்துட்டாரே, அவருக்கு வந்து அர்ப்பணம் பண்ண என்கிட்ட ஒண்ணுமே இல்லையேன்னு பாக்குது. அவ்வளவு வலி, அது சாக போது, உயிர் போக போது. அந்த சமயத்துல கூட பகவானுக்கு வந்து நம்ம ஏதாவது பண்ணணும்னு நினைக்குது. அங்க பாத்தீங்கன்னா ஒரு தாமரை இருக்கு. அந்த தாமரை எடுத்து பகவானுடைய பாதத்துல சமர்ப்பணம் பண்ணுது. சமர்ப்பணம் பண்ண அடுத்த நிமிஷம் வந்து பாத்தீங்கன்னா சக்கரத்தாழ்வார் வந்து பாத்தீங்கன்னா அந்த முதலையை வந்து கொண்டுடுறார். 2 பேருக்குமே வந்து மோட்சம் கிடைக்கின்றது அப்படின்னு பார்த்தோம். சோ இங்க வந்து துயருற்றவர்கள் வந்து பகவான் இடத்துல சரணடைகின்றார்கள். திரௌபதி வஸ்திராபரணம் நம்ம பார்த்தோம் இல்லையா, பஞ்சபாண்டவர்கள் வந்து சூழ்ச்சியின் மூலமாக அவங்க வென்று துச்சாதனன் வந்து அவங்களுடைய ஆடையை வந்து உரிக்கின்றாங்க, அப்படிதான் சொல்லுவாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா எல்லா பெரியவங்களும் இருக்காங்க, ஒருத்தரும் ஒண்ணுமே பேசல. ஆனா அவங்களும் அவங்களோட ஸ்ட்ரென்த் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்றாங்க, முடியல. இந்த கடைசியில அந்த டிப் ஆஃப் த டீத்ல வந்து அவங்க அந்த துணியோட இது பல்லகள்ல கடிச்சிட்டு கூட அவங்க ட்ரை பண்ண முடியலன்னு ஒண்ணுதான் அவங்களுக்கு தோணுது. துவாரகாபுரி கிருஷ்ணான்னு கத்துன அடுத்த நிமிஷம் பகவான் வந்து அது பாத்தீங்களா, அத வேற எதுவுமே இல்லை நமக்கு. நீ மட்டும்தான் எப்ப நம்ம அவர்கிட்ட கம்ப்ளீட்டா சரணடைகின்றோமோ கண்டிப்பாக நம்மளுடைய குரலுக்கு வந்து பகவான் ஆன்சர் பண்ணுவாங்க. சோ அது வந்து பாத்தீங்கன்னா துயரத்துல இருக்கவங்க கூடிய அந்த இது. ஓகே, நம்ம அடுத்து என்ன பார்த்தோம், செல்வத்தை வேண்டுபவர்கள். யார் இதுல வந்து செல்வத்தை வேண்டுபவர்கள் பகவான் கிட்ட சரணடைந்தது? ஹரே கிருஷ்ணா.
துருவ மகாராஜா. ஹரே கிருஷ்ணா, கரெக்ட். துருவ மகாராஜ். துருவ மகாராஜ் எதுக்கு வந்தார்? துருவன் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய தந்தை பிரஜாபதியோட பிள்ளை, 2 மனைவிகள். அதுல முதல் மனைவி வந்து அவர் மேல, முதல் மனைவி மேல அவருக்கு அத்தனை அன்பு அல்ல, அடுத்த அவளுடைய இளைய மனைவி மீது நல்ல அன்பு. அப்ப வந்து அவளுடைய குழந்தையை எடுத்து தன்னுடைய தொடையில வச்சிருக்காரு. அப்ப அதை பார்த்து 5 வயது குழந்தை அப்பா இல்லையா, சோ அதுவும் என்ன பண்ணுது, வேகமா ஓடி போய் இன்னொரு தொடையில உட்காருது. உடனே அவருடைய சித்தி என்ன பண்றா, வேகமா குழந்தைய பிடிச்சு இழுத்து தள்ளி கீழே போட்டுட்டு சொல்றா, இங்க உட்காரணும், இந்த இடத்துல நீ உட்காரணும்னா நீ என்னுடைய வயிற்றில் மகனாக பிறந்திருக்க வேண்டும். சொன்ன உடனே ரொம்ப கஷ்டமாயிடுது. ஏன்னா தந்தை ஒன்னும் சொல்லல, சித்தி இப்படி சொல்லிட்டாலேன்னு அவருடைய தாய் கிட்ட போய் அவர் வந்து அழறார். அழுத உடனே அவர் என்ன சொல்றாரு, அவரு பெரிய செல்வந்தர்ப்பா, நம்ம ஏதோ பண்ண முடியாதுன்னு சொல்லும் போது என்ன பண்றதுன்னா, நீ பகவான் கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ண, அவர் வந்து உனக்கு ஆன்சர் பண்ணுவாங்க. இவருக்கு தெரியாது கிருஷ்ணர் எப்படி இருப்பார், நாராயணர் எந்த ரூபத்துல இருப்பார், ஒன்னும் தெரியாது. அம்மா சொல்லிட்டு சரி நான் காட்டுக்கு போய் தவம் பண்றேன்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. துருவ மகாராஜோட சரித்திரம் வந்து நம்ம இன்னும் நிறைய டீட்டெயிலா படிக்க போறோம், வரலாறு. அப்ப இங்க ஒரு காட்டுல வந்து பாத்தீங்கன்னா அவர் என்ன வந்து கிளிம்ஸ் மட்டும் பாத்தீங்கன்னா, அவர் எதற்காக வந்து தவம் பண்றாரு அப்படின்னாக்கா, அப்பாவை விட அதிகமான செல்வம் வேண்டும். இப்படி இவ்வளவு செல்வம் இருக்கிறதுனாலதான் இந்த பூலோகம் ஃபுல்லா அவர் ஆள்றாருன்ற அந்த செருக்கு தானே, அதை விட எனக்கு அதிகமா செல்வம், அதுக்கு நான் என்ன பண்ணணும், தவம் பண்ணணும்ட்டு அவர் தவம் பண்றாரு. ஓகே, சோ அது வந்து துருவ மகாராஜா. அவரோட கதை நம்ம அடுத்த இதுல படிக்க போறோம். ஓகே, இதுல அடுத்து வந்து வேற என்ன இது இருக்கு, ஞானத்தை வேண்டுபவர்கள் யார்? இதுல ஞானத்தை வேண்டுபவர்கள், ஞானம் தெரிந்து கொள்ளணும்னு நினைக்கிறது யாரு? ஹரே கிருஷ்ணா, இருக்கீங்களா? சரி, நான் கேள்வி கேட்கல. ஞானத்தை வேண்டுபவர் பரீட்சித் மகாராஜர். அவர் வந்து இன்னும் 7 நாள் தான் இருக்கு. இந்த 7 நாளுக்குள்ள நான் என்ன பண்ணணும், நான் என்ன பண்ணா என்னுடைய இந்த பிறவியோட இது வந்து முக்தி அடையும் சொல்லி கேட்கிறார் இல்லையா? அப்ப வந்து சுகதேவ கோஸ்வாமி வந்து பாத்தீங்கன்னா பரீட்சித் மகாராஜருக்கு பாகவதத்தை சொல்றாரு அப்படின்றத பாக்கலாம். அது போல சுகதேவ கோஸ்வாமி பிறக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து பிரம்மமயமானவர். அவர் வந்து 16 வருடங்கள் ஆச்சு, ஆனா வெளியில வரமாட்டேன்றாரு. ஏன்னா இது மாயாவை பார்த்தாலே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நான் வெளில வரமாட்டேன்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வியாசதேவரோட பிள்ளைதான் சுகதேவ கோஸ்வாமி. வியாசதேவர் கிருஷ்ணர் கிட்ட வந்து முறையிடுறார். கிருஷ்ணர் வந்து சுகதேவ கோஸ்வாமி சொல்றாரு, உன்னை எந்த மாயாவும் பிடிக்காது, நீ வெளியில வான்னு சொன்னதுக்கு அப்புறம் சுகதேவ கோஸ்வாமி வெளியில வர்றாரு. வந்த உடனே என்ன பண்றாரு, நான் யாரையுமே பார்க்க மாட்டேன், நான் நேரா காட்டுக்கு போய் தவம் பண்ண போறேன். அந்த அருவ பிரம்மத்தில் அந்த ஞானத்துல இருக்கவர் அவர் என்ன பண்றாரு, வேகமா காட்டுக்குள்ள போயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு பெரிய கதை, நம்ம இன்னொரு நாள் பார்க்கலாம். சோ அவர் வந்து சுகதேவ கோஸ்வாமி வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கேள்வி ஞானம் உடையவர்கள். இந்த சூத பௌராணிகர் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நைமிஷாரன்ற இடத்துல எல்லா முனிவர்களும் சேர்ந்து என்ன பண்றாங்க, இந்த கலியுகம் அடுத்து வரப்போகின்றது, அந்த யுகத்துல இருக்கக்கூடிய மக்களை காப்பாற்றுவதற்காக ரொம்ப வருடங்களா அவங்க வந்து யஜ்ஞம் பண்றாங்க. அந்த யஜ்ஞம் பண்ணி அந்த மரங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா எப்படி கருப்பா மாறிடுச்சு பாருங்க. சோ இந்த யஜ்ஞம் எதற்காக பண்றாங்க, அந்த ரிஷிகளோட இது நம்ம பார்க்கணும். அவர்கள் வந்து தன்னுடைய சுயநலத்திற்காக இல்லாம மக்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக பண்றாங்க. சோ அங்க இருக்க மரங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா கருப்பாயிடுது. சோ இந்த முனிவர்கள் என்ன பண்றாங்க, அந்த அவங்கள வந்து பௌராணிகர் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த சூத்த கோஸ்வாமிகள் வந்து அவங்களுக்கு பாகவதத்தை திருப்பி சொல்றார். இந்த சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜுக்கு வந்து அந்த ஞானத்தை சொல்லும் போது அங்க நாரத முனிவர் சூத்த கோஸ்வாமிகளும் இங்க இருக்காங்க. அந்த ஞானத்தை மீண்டும் வந்து சூத்த கோஸ்வாமிகள் இங்க நைமிஷாரண்யம்ன்ற இடத்துல இருக்கிற அந்த முனிவர்கள், அதுல இருந்து பௌராணிகர் அப்படின்ற முனிவர் வந்து கேள்வி கேட்பார். சூத்த கோஸ்வாமிகள் வந்து கதை சொல்லுவாங்க, பாகவதம் கதையை சொல்லுவாங்க அப்படின்றத பாக்குறோம். அதுக்கப்புறம் வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா சுக்ரீவர் என்ன, அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா வாலி எல்லா ராஜாங்கத்தையும் எடுத்துட்டான், எனக்கு திருப்பி வேணும் அப்படின்றதுக்காக பகவான் கிட்ட சரணடைகின்றார் இல்லையா? சோ நம்ம 4 விதமான மக்கள் பார்த்தோம். யாரு, கஷ்டத்துல இருக்கவங்க, துயருற்றவர்கள், செல்வத்தை நாடுபவர்கள், கேள்வி ஞானம் உடையவர்கள். அதுக்கப்புறம் இன்னொருத்தர் யார் பார்த்தோம், பூரணத்தின் அறிவை தேடுபவர்கள். செல்வத்தை கேள்வி ஞானம் உடையவர்கள், பூரணத்தின் அறிவை தேடுபவர்கள் அப்படின்றத பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. 17வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. 47. ஹரே கிருஷ்ணா மாதாஜி வாசிங்க. மாதாஜி. தேஷாம் ஞானி நித்ய யுக்தா ஏகபக்திர் விசிஷ்யதே ஸ்ரீயோ ஹி ஞானினோ அத்ர அதர்தம் அஹம் சமம் பிரியஹ.
ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இவர்களில் முழு ஞானத்துடன், நம்ம எப்பவுமே வந்து அந்த அரைகுறை ஞானத்தோட இருக்கவே கூடாது. முழு ஞானத்தோட எப்போதும் தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவனே சிறந்தவன். ஏனெனில் நான் அவனுக்கு மிகவும் பிரியமானவன், அவனும் எனக்கு மிகவும் பிரியமானவன். பக்தனோட ஆட்டிடியூட் அப்படிதான் இருக்கு இல்லையா? பகவானை தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது. கோபிகள் வந்து பாத்தீங்கன்னா எப்பவும் வந்து இந்த வெண்ணெய் பகவானுக்கு, இந்த தயிர் பகவானுக்கு, இந்த மோர் பகவானுக்கு, இந்த ஸ்வீட் மில்க் ஸ்வீட் பகவானுக்கு அப்படின்னு நினைச்சு எடுத்து வைப்பாங்களாம். அப்ப எடுத்து வச்சா அப்ப வந்து நம்ம இப்ப ஒருத்தவங்களை வாங்கன்னு கூப்பிடுறோம், அப்புறம் வந்ததுக்கு அப்புறம் எதுக்கு வந்தீங்கன்னு நம்ம சொல்ல முடியுமா என்ன? சோ அவங்க ஒண்ணு செய்யும் போது பகவானுக்காக நினைச்சு அவங்க அந்த சேர்னிங் எல்லாம் பண்ணி தயிர் எல்லாம் கடந்து அவங்க வந்து எல்லாம் எடுத்து வைப்பாங்க, வெண்ணெய. அப்ப பகவான் அதை எடுக்க போவாரா இல்லையா? அதை எடுத்து ஒளிச்சு வேற வச்சுருவாங்க. அப்ப வந்து என்ன பண்ணுவாரு பகவான், அதை போய் எடுப்பாரு. அதை வந்து அவங்க என்ன சொல்றாங்க, ஸ்தே யோகம், திருடுறது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா உண்மையான பக்தி தொண்டில் இருப்பவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பகவான் தவிர்த்து வேற எதுவுமே பிரியம் கிடையாது. அவங்க இப்படி அவங்களுடைய கடமைகளை செய்து கொண்டே, ஆனா உண்மையான அன்பு எங்க இருந்துச்சு? கிருஷ்ணன் இருந்துச்சு. சோ அப்படிப்பட்ட பக்தர்களுக்கு பகவானும் மிகவும் பிரியமானவர். சோ நம்ம என்ன பண்ணணும்? முழு ஞானம். அதை எப்படி வளர்த்துக் கொள்வது? இந்த மாதிரி கிளாஸஸ் அட்டெண்ட் பண்றது. நம்மளுடைய டெம்பிள்லயே பாத்தீங்கன்னா 4:30 மணில இருந்து நம்மளுடைய சேவா ஸ்டார்ட் ஆகுது. 4:30 மணிக்கு நம்மளுடைய ஆஹ் மங்களாரத்தி ஸ்டார்ட் ஆகுது. அவங்களால காலங்கத்தால எந்திரிச்சு குளிச்சுட்டு தான் பண்ண முடியல. அட்லீஸ்ட் பிரஷ் பண்ணிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு நீங்க மங்களாரத்தி அட்டெண்ட் பண்ணலாம் 4:30 மணிக்கு. அந்த அர்ச்ச விக்கிரகம் அவங்களுடைய அந்த தரிசனம் கிடைக்கும் போது பாத்தீங்கன்னா நம்ம அந்த ஸ்கிரிப்சர்ஸ்ல படிக்கிறோம். எப்ப வந்து பகவானுக்கு ஆர்த்தி நடக்குதோ, அந்த ஆரத்தி நடக்கும்போது அந்த அவருடைய அந்த தரிசனம் நம்ம எடுக்கிறது எத்தனையோ ஜென்மங்களில் செய்த பாவங்கள் எல்லாம் விலகி போகும். நமக்குதான் பாக்குறோமே 84 லட்சம் பிறப்புகள் இருக்கு. ஒரு பிறப்புலையும் என்னென்ன கர்மங்கள் நாம் செய்தோமோ தெரியாது இல்லையா? சோ 4:30 மணில இருந்து நம்ம சேவா ஸ்டார்ட் ஆகுது. 6:30 மணிக்கு நம்மளுடைய பாகவதம் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. தனேஸ்வரி மாதாஜி எடுக்கிறாங்க, ராதிகா மாதாஜி எடுக்கிறாங்க, சிங்கரம் செல்வம் பிரபுஜி எடுக்கிறாங்க. இதெல்லாம் நித்தியமா நமக்கு நடக்கிற டெம்பிளோட ப்ரோக்ராம். த்ரூ அவுட் த டே வந்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னா 3 o'clock கிளாஸ் இருக்கு, அகைன் 6 o'clock பகவத்கீதா கிளாஸ் இருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. சோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு இந்த என்டர்டைன்மெண்ட்டுக்கு வந்து மாயா நம்மளை இழுத்து கொண்டு போகும். இருந்தாலும் அதெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமா வந்து இந்த பக்தி ஞானத்தை வந்து வளர்த்துக் கொள்ளணும். கிளாஸ் கேட்கறது, நவவித பக்தியை பார்க்க போறோம். சோ அவரை பத்தி, பகவானை பத்தி தெரிந்து கொள்ள படிக்கிறது. சோ அதன் மூலமாக நம்மளுடைய ஞானத்தை விருத்தி செய்து கொண்டு தூய்மையான பக்தி, அந்த கர்ம பலன்களின் மூலம் பற்றுக்கொண்ட பக்தி இல்ல, அனன்ய பக்தி, எதையும் எதிர்பார்க்காத பக்தி. இன்னைக்கு இது நடந்திருக்கு, எனக்கு கிடைச்சிருக்க ப்ராஃபிட், ஓகே கிருஷ்ணார்ப்பணம். இன்னைக்கு லாஸ் ஆயிடுச்சா, ஓகே அதுவும் நல்லதுக்குதான் அப்படின்னு நினைச்சு போறது இல்லையா? சோ அப்படிப்பட்ட தூய பக்தி செய்திருப்பவர்கள் வந்து மிகவும் சிறந்தவர்கள். அவர்களுக்கு கிருஷ்ணரே வந்து மிகவும் பிரியமானவர், கிருஷ்ணருக்கும் அவர்களே பிரியமானவர் அப்படின்றத திருப்பி ப்ராமிஸ் பண்றாங்க கிருஷ்ணர். 19வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பகுனாம் ஜன்மானாம் அந்தே ஞானவான் மாம் பிரபத்யதே வாசுதேவ சர்வம் இது ச மகாத்மா சூதுர்பல. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பற்பல பிறவிகளுக்கு பின் உண்மையான அறிவுடையவன் எல்லா காரணங்களுக்கும் காரணமாக எல்லாமாக என்னை அறிந்து என்னிடம் சரணடைகின்றான். அத்தகைய மகாத்மா மிகவும் அரிதானவன். ஈஸ்வர பரம புருஷ சச்சிதானந்த விக்கிரக அநாதிராதிர் கோவிந்த சர்வ காரண காரணம். எல்லா காரணங்களுக்கும் பகவான் தான் காரணம் அப்படின்னு அறிந்து கொண்டு அவர்கிட்ட கம்ப்ளீட்டா நாம் சரணடையும் போது நம்ம வந்து புனித ஆத்மாவாக இருக்கின்றோம். அது எப்ப உடனே எல்லாம் நடக்காது. நிறைய பிறவிகள் எடுத்ததுக்கு அப்புறம் தான் உண்மையான ஞானத்தோட ஓகே இவர்தான் சாக்ஷாத் பகவான், நம்மளுடைய கோல் என்ன, அவர்கிட்ட சரணடைவது அப்படின்ற ஞானத்தை விருத்தி செய்து கொண்டு அவரிடம் சரணடைவதன் மூலமாக பகவானை அடைய முடியும்ன்றதை பார்க்கலாம். 20, 21வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. மாதாஜி வாசிங்க மாதாஜி. யாராவது? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. காமைஸ் தைர் ஹிருத ஞானஹ பர்பத்யன்யே தேவக தம் ஞாயம் ஆஸ்தாய பிரகுத்ய நியாதா சவயா யோ யாம் தனும் பக்தஹ ஸ்ரத்யாதார் சிதும் இச்சதி தஸ்யாசலாம் சரத்தாம் தாம் ஏவ விததாம்
யஹம். ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி. ஜட ஆசைகளால் அறிவை இழந்தவர்கள், பகவானை பத்தின ஞானம் வந்துருச்சா? சோ ஜட ஆசைகளால் அறிவை இழந்தவர்கள் தேவர்களிடம் சரணடைந்து தங்களது இயற்கைக்கு ஏற்ப வழிபாட்டு முறைகளையும் நியமங்களையும் பின்பற்றுகின்றனர். சோ நமக்கு வந்து எல்லாமே ஷார்ட்டா வேணும் இல்லையா? ஷார்ட்டா நூடுல்ஸ் வேணும், எல்லாமே ஷார்ட் பீரியட் ஆஃப் டைம்ல ஷார்ட்கட் தான் நம்ம பார்க்கிறோம். சோ இந்த தெய்வங்களை வழிபட்டால் இந்த பிரதிபலன் நமக்கு கிடைக்கும் போது நம்ம அதுல போயிடும். ஆனா சாக்ஷாத் பகவான் தான் ஆதி மூலம். அவரை வந்து இவங்க எல்லாம் நியமித்திருக்கின்றார். அவர்களுடைய எப்படி சொன்னார் இல்லையா, முத்துக்கள் வந்து தன்னுடைய இதுல வந்து கோர்க்கப்பட்டிருக்கிறது மாதிரி. சோ அவங்கவுங்களுடைய வேலையை பாக்குறாங்க இல்லையா? சோ ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம், ஓகே இந்த தெய்வத்தை வழிபட்டா இது கிடைக்கும், நான் அதை மட்டும் பண்றேன். எது மெயினோ அதை நம்ம விட்டுறது. அப்படி இருக்கக்கூடாது. எல்லோருடைய ஹிருதயத்திலும் நான் பரமாத்மாவாக இருக்கின்றேன். தேவர்களை வழிபட வேண்டுமென ஒருவன் விரும்பும் போது அந்த குறிப்பிட்ட தேவனிடம் பக்தி செய்வதற்கான அவனது நம்பிக்கையையும் நானே பலப்படுத்துகின்றேன் அப்படின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தீர்வை சோ எல்லாருடைய ஹிருதயத்திலும் பரமாத்மாவாக பகவான் இருக்கின்றார். சோ தேவர்களை வழிபட வேண்டும் என்ற ஆசையையும் அவரே கொடுக்கின்றார். அப்படி வழிபடுவதன் மூலமாக நான் இப்ப இந்த தெய்வத்தை வழிபட்டா எனக்கு இந்த பலன் கிடைக்கும், அந்த பலனை கொடுப்பவர்களாகவும் பகவான் கிருஷ்ணரே இருக்கின்றார். அதன் மூலமாக நம்மளுடைய நம்பிக்கை வந்து அந்த துணை தெய்வத்தின் மீது நமக்கு ஸ்ட்ராங் ஆகுது. ஏன் அவர் அப்படி பண்ணணும் அப்படின்னாக்கா, அதாவது என்னோட குழந்தைக்கு என்ன ஆசைப்படுதோ அதை நம்ம கொடுத்துருது. அந்த மாதிரி நம்மளுடைய கிருஷ்ணன். அவர் என்ன இரண்யகசிபுவா? இல்ல நீ இதைத்தான் பண்ணணும், என்ன மட்டும்தான் வழிபடணும்லாம் அவர் சொல்லல. ஓகே உனக்கு அது ஆசை, அப்பா போய் நீ என்ஜாய் பண்ணிட்டு அதுல கஷ்டப்படும் போது திருப்பி என்கிட்டதான் வருவேன். நமக்கு ஒரு ஏதாவது ஒண்ணு வேணும், நம்ம அது வேணும்னு அடம்பிடிச்சு பண்ணோம்னாக்கா சில பெற்றோர்கள் வந்து விட்டுருவாங்க. அது போய் நம்ம அது கஷ்டப்பட்டோம்னா அப்ப தெரியும், ஓ இதுக்குதான் வந்து நம்ம அம்மா வந்து வேணாம்னு சொன்னாங்க இல்லையா அப்படின்ற மாதிரி இல்லையா? 22, 23வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. दया शरत्याय युक्तस् दर्श्या राधनम ईगदे लभदे स तद कामान् मयैव विहितान् इदितान् अत्व अंधत्व बलं देशां तत् भवत् यल्व मेधसां देवान् देव यजो यान्ति मत् भक्ता यान्ति मामवि. ஹரே हरे கிருஷ்ண कृष्ण. பிரபுஜி. இத்தகைய நம்பிக்கையுடன் இணைந்து அவன் ஒரு குறிப்பிட்ட தேவரை வழிபட்டு தனது ஆசைகளை எல்லாம் பூர்த்தி செய்ய முயற்சி செய்கின்றான். ஆனால் உண்மையில் அந்த நன்மைகள் எல்லாம் யாரால் அளிக்கப்படுகின்றது? பகவானால் கொடுக்கப்படுகின்றது. தேவர்களை வழிபடும் சிற்றறிவு படைத்த மக்களது பலன்கள் தற்காலிகமானது, ஒரு எல்லைக்கு உட்பட்டது. இந்த உலகமே வந்து துக்காலயம், அசாஸ்வதம். இதுல நமக்கு சந்தோஷம் கிடைக்குதுன்னு பார்த்தோன்னா அந்த சந்தோஷத்துக்காக கிடைக்கிறதுக்காக நம்ம வந்து அவ்வளவு கஷ்டப்படணும். ஒரு வீடு கட்டினா நான் சந்தோஷமாயிடுவேன். ஓகே, அந்த வீடு கட்டுறதுக்கு நான் எவ்வளவு உழைப்பு எடுக்கணும், அந்த உழைப்பின் மூலமாக எவ்வளவு அதுக்கு நோய்க்கு உண்டான செலவு, கடைசியில அந்த வீடு கட்டி அதுல நம்மளால இருக்க முடியாது. ஒரு வீடு இருந்தா பரவாயில்ல, நிறைய வீடு வேணும் அப்படின்னா அது என்ன, அது வந்து பேராசை இல்லையா? அதெல்லாம் இருக்கக்கூடாது. சோ நமக்கு என்ன தேவையோ அது மட்டும், நம்மளுடைய தேவைக்கு என்ன தேவையோ அதை மட்டும், அதற்குண்டான உழைப்பு மட்டும்தான் நான் போடணும். சோ எனிகா இந்த உலகம் வந்து பாத்தீங்கன்னா துக்காலயம், அசாஸ்வதம், தற்காலிகமானது. எல்லா இடத்துலயுமே வந்து ஒரு துக்கம் இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஆனால் பகவானுடைய அந்த கோலோக பிருந்தாவனம் வந்து பாத்தீங்கன்னா பிளிஸ்ஃபுல், எட்டர்னல். அது வந்து நித்தியமானது, எப்பவும் வந்து ஆனந்தமானது. அதனாலதான் அவர் வந்து சச்சிதானந்தர் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். எல்லாவற்றையும் அனுபவிப்பவர், எல்லாவற்றையும் கட்டுப்படுத்துபவர். தேவர்களை வழிபடுவோர் தேவர்களின் உலகங்களுக்கு செல்வர். ஆனால் எனது பக்தர்கள் இறுதியில் எனது உன்னத உலகை அடைகின்றனர். ஹரே கிருஷ்ணா. சோ கிருஷ்ணர் என்ன சொல்றார்? திருப்பி ப்ராமிஸ் பண்றார், யாராரு எங்கெங்க போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த டெஸ்டினியை வச்சு அவங்கள வழிபடும் போது அந்த இடத்துக்கு போயிட்டு வராங்க. ஆனா என்னுடைய பக்தர்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க? நீ என்ன நரகலோகத்தில் விட்டாலும் பரவாயில்ல கிருஷ்ணா, உனக்கு சேவை பண்ணணும், அந்த மனப்பான்மையை மட்டும் எனக்கு எப்பவும் கொடுத்துரு. சோ அப்படி வந்து பக்தன்களுக்கு வந்து பார்த்தா பகவான் விட்டுருவாரா நரகலோகத்துக்கு போயிட்டு வைப்பான்ட்டு? அவர் என்ன பண்ணுவார்? பக்கத்துல வச்சுக்குவார். சோ நம்மள என்ன பண்ணிடுவார்? கோலோக பிருந்தாவன், நித்தியமான அவருடைய அபோர்ட், அங்க நம்ம போயிடுவோம் அப்படின்றத பார்க்கலாம். 24வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. யாரு வாசிக்கிறீங்கன்னா நான் வாசிக்கிறேன். अव्यक्तं व्यक्तिम् आभण्णं मन्यन्ते माम् अबुद्धयः परं पावम् अजानन्दो
मम अव्ययम् अनुत्तमं हरे कृष्ण கிருஷ்ண माताजी மாதாஜி, எனக்கு பக்குவமாக அறியாத என்னை பக்குவமாக அறியாத அறிவற்ற மனிதர்கள் கிருஷ்ணர் எனப்படும் பரமபுருஷ பகவானாகிய நான் முன்னர் அருவமாக இருந்ததாகவும் தற்போது உருவத்தை ஏற்றிருப்பதாகவும் எண்ணுகின்றனர். அவர்களது சிற்றறிவினால் அழிவற்றதும் மிக உயர்ந்ததுமான எனது பரம இயற்கையை பற்றி அவர்கள் அறிய மாட்டார்கள். அது வந்து பகவானுடைய சுபாவம், நித்தியமானவர். நம்மளுக்கு இருக்கிற மாதிரியால நரம்பெல்லாம் இல்ல. அவரோட உடம்பு வந்து பாத்தீங்கன்னா திவ்யமானது. த்ரூ அவுட் த இது பாத்தீங்கன்னா பகவான் வந்து 125 வருடங்களாக நம்ம வயது அப்படின்னு நம்ம பாக்குறோம் மகாபாரதத்துல. எங்கேயுமே அவர் வந்து வயசானவர் மாதிரி நம்ம பார்க்கவே இல்லை. அவர் வந்து அப்ப எவர் கிரீன் இல்லையா? சோ அங்க வந்து பாத்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாருனாக்கா, பகவான் கிருஷ்ணர் வந்து நம்மள மாதிரி ஒரு மனிதர். அவர் முன்னாடி எல்லாம் உருவம் இல்ல, இப்ப வந்து அவருக்கு உருவம் இருக்கு அப்படின்லாம் சிலர் நினைக்கிறாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா சிற்றறிவுள்ள மனிதர்களுடைய வாக்கு அப்படின்றத வந்து பார்க்கலாம். 25, 26வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. नाहं प्रकाश सर्वस्य योगा माया समावृतः मूढो यं नाभिजानाति लोको माम् अजम् अव्ययम्. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 26 வாசிங்க மாதாஜி. वेदाहं समतीतानि वर्तमानानि सार्जुन भविष्यानि स भूतानि मां सुवेद न कश्चन. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சிற்றறிவு உடையோருக்கும் முட்டாளுக்கும் நான் ஒருபோதும் தோன்றுவதில்லை. நான் எனது அந்தரங்க சக்தியால் கவரப்பட்டுள்ளேன். எனவே நான் பிறப்பற்றவன் அழிவற்றவன் என்பதை இவர்கள் அறிவதில்லை. அவர்கிட்ட அந்த உண்மையான அந்த ஸ்பிரிச்சுவல் இது இருக்கு இல்லையா, உயர்ந்த சக்தி, அதன் மூலமாக அவர் வந்து கவரப்பட்டிருக்கின்றார். அவருக்கு பிறப்பு அழிவு என்பதே இல்லை அப்படின்றத வந்து நம்ம புரிந்து கொள்ளணும். எப்போ அவருக்கு வந்து நம்ம பார்த்தோம் 4வது சாப்டர்லயே, இந்த தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகவும் அசுரர்களை அழிப்பதற்காகவும் பக்தர்களை காப்பாற்றுவதற்காகவும் பகவான் வந்து இறங்கி வருகின்றார் அவதாரமாக. நம்மளை போல அவர் வந்து பிறப்பு இறப்பு அப்படின்றதெல்லாம் இல்லை அப்படின்றத பார்க்கலாம். அர்ஜுனா, முழு முதற் கடவுளான நான் கடந்த காலத்தில் நடந்தவை, தற்போது நடப்பவை, இனி நடக்க போகின்றவை அனைத்தையும் அறிவேன். அவரே காலம் இல்லையா? சோ காலத்திற்கும் அப்பாற்பட்டவர் பகவான் கிருஷ்ணர். நான் எல்லா ஜீவாத்மாக்களையும் நன்கு அறிவேன், ஆனால் என்னை அறிந்தவர் யாரும் இல்லை. பக்தனை தவிர்த்து அவரை புரிந்து கொள்ள முடியாது. அதை முதலே சொல்லிட்டார் அவர். என்னுடைய பக்தனுக்கு மட்டும்தான் என்னுடைய அந்த குணம் லீலை பற்றின ஒரு ஞானம் இருக்கும் அப்படின்றத சொல்றாரு. நமக்குள்ளார இருக்கக்கூடிய ஆத்மா பரமாத்மாவையே புரிந்து கொள்ள முடியவில்லை, மற்றவர்களை எப்படி புரிந்து கொள்ள முடியும்? ஆனா பகவானுக்கு வந்து எல்லா ஜீவாத்மாக்களை பற்றியும் தெரியும் அப்படின்றத வந்து சொல்றார். 28வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஏசாம் தத்வந்த கதம் பாவம் ஜனானாம் புண்ணிய கர்மனாம் தேத்வந்த்வ மோக நிர்முக்தா பஜந்தே மாம் திருடவர்தா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. முற்பிறவிலும் இப்பிறவிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு எவர்களது பாவ விளைவுகள் முழுமையாக ஒழிக்கப்பட்டு விட்டதோ, எவர்கள் மயக்கத்தின் இருமையிலிருந்து பூரணமாக விடுபட்டுள்ளார்களோ அவர்களே எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் ஈடுபடுவர். சோ என்ன நடந்தாலும் பகவான் பார்த்துக் கொள்வார் அப்படின்ற அந்த மன உறுதி யாருக்கு இருக்கும் பாத்தீங்கன்னா அவருடைய பக்தர்களுக்கு, உண்மையான பக்தர்கள். எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதற்கு முந்தின பிறவி, இந்த பிறவிகள்ல இருக்கக்கூடிய அந்த புண்ணிய செயல்களின் விளைவாக அவங்களுடைய எல்லா பாவ விளைவுகளும் ஒழிக்கப்பட்டு இந்த இருமை, நன்மை தீமை, உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள், அந்த இருமைகள்ல இருந்து மொத்தமாக நாம் வந்து விளக்கப்பட்டு பூரணமாக பகவான வந்து எப்பவும் நினைத்து கொண்டிருப்போம். அப்படிப்பட்டவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மன உறுதியோடு பகவானுக்கு பக்தி தொண்டு செய்வார்கள் அப்படின்றத பார்க்கலாம். பகவான் திருப்பி இன்சிஸ்ட் பண்றாங்க. நம்ம அந்த மத்தியில இருக்கக்கூடிய பக்தி யோகத்தை வந்து நம்ம படிக்கிறோம். சோ இப்பவே அவங்க அந்த 7வதுல வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஸ்ட்ராங்கா சொல்லிட்டே வராங்க பக்தியோட அந்த ஸ்பெஷாலிட்டி என்ன. பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா பிரலாத் மகராஜ். சோ பிரலாத் மகராஜர் வந்து அவனுடைய தந்தை என்ன பண்ணார்? தீயில போட்டார், பாம்போட விஷத்தை கொடுத்தார், யானை வச்சு மிதிக்க வச்சார், உயரத்துல இருந்து தூக்கி போட்டார். இருந்தாலும் பிரலாத் மகராஜ் என்ன சொன்னார்? நாராயணோட ரூபத்தை, ஹரிநாமத்தை சொல்லிக்கிட்டே இருந்தார் அப்படின்றத வந்து பார்க்கலாம். அப்ப பகவான் விட்டுருவாரா என்ன அவரு? 30வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. சாதி பூதாதி தெய்வம் மாம் சாதி யஜ்ஞம் ச ஏவிதுஹ பிராயாண காலே பீசமாம் தேவிதுர் யுக்த சேதசஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த ஸ்லைடு வாசிங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. ஓம் தத் சத் இதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம்
योगशास्त्रे श्री कृष्णार्जुन संवादे ज्ञान विज्ञान योग नमः सप्तमो अध्यायः हरि ओम हरे कृष्ण ஹரே கிருஷ்ண माताजी। மாதாஜி, ஹரே கிருஷ்ண மாதாஜி. பௌதீக தோற்றம், தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களை ஆள்பவனும் பரம புருஷனாகவும் என்னை அறிந்து என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்திலும் கூட பரம புருஷ பகவானான என்னை அறிய முடியும். நம்ம இப்ப எல்லாம் வந்து இந்த ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டி கிளாஸ் அட்டென்ட் பண்றது, சாண்டிங் பண்றதுக்கு ட்ரை பண்றது, இதெல்லாமே வந்து we are preparing for the exam. நம்ம எக்ஸாம் எப்ப இருக்கும்? அந்த மரண தருவாய். நமக்கு தெரியாது நம்ம மரணம் எப்படி இருக்கணும். மரண தருவாயில் நமக்கு ஞாபகம் இருக்குமா, இல்ல கோமா ஸ்டேஜ்ல இருப்போமா, சட்டுன்னு மரணம் வருமா, அதெல்லாம் நமக்கு தெரியாது இல்லையா? சோ நம்ம இப்பவே நம்ம பிராக்டிஸ் பண்ணாதான் நம்மளுடைய அந்த கடைசி காலத்தில் நமக்கு வந்து பகவானுடைய ஞாபகம் கிடைக்கும் அப்படின்றத பார்ப்போம். சோ இந்த நம்ம என்ன வந்து புரிந்து கொள்ளணும் அப்படின்னாக்கா, பகவானே வந்து எல்லா தோற்றத்திலையும், இந்த பௌதிக தோற்றம், தேவர்களுடைய மூலமும் அவரே, எல்லா யாகத்தை ஆள்பவர், அதனுடைய பலனும் வந்து பகவானுக்கு தான் போய் சேருதுன்ற அந்த ஞானம் இருக்கும்போது நம்மளுடைய மரணத்திருவாயில் அவர் எப்பொழுதும் நம்மை அவரை அறிந்து கொள்ள முடியும். அதன் மூலமாக நம்ம பகவானுடைய நாமம் சொல்லும் போது விஷ்ணு தூதர்கள் நம்ம நேர கோலோக விருந்தாவன் கொண்டு செல்வார்கள் அப்படின்றத பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. சோ இன்னையோட சாப்டர்ல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னாக்கா, ஞான விஞ்ஞான யோகம் 30 ஸ்லோகங்கள் இருக்கு இந்த 7வது இதுல. சோ கிருஷ்ணரை பற்றிய ஒரு அறிவை புரிந்து கொள்வதன் மகிமை என்ன அப்படின்றத சொல்றார் அவர். இந்த ஞானத்தை தெரிந்ததுக்கு அப்புறம் வேற எதுவும் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் உனக்கு இருக்காதுன்னு. ஞானம் என்பது ஆத்மாவை பற்றி அறிந்து கொள்வது, விஞ்ஞானம் என்பது பரமாத்மாவை பற்றி அறிந்து கொள்வது. சோ இந்த அத்தியாயத்துல வந்து பகவான் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய அந்த ஆற்றல்களை பத்தி சொன்னார். என்னென்ன சொன்னார் இங்க பாத்தீங்கன்னா, ஜடசக்தி, ஆன்மீக சக்தி. ஜடசக்தி என்றது வந்து அவருடைய புறசக்தி. அது எதால ஆக்கப்பட்டிருக்குது? பஞ்சபூதங்கள், மனம், புத்தி, அகங்காரம். இதெல்லாம் பகவானுடைய சக்தி. அந்தரங்க சக்தி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகமானது. அது என்ன அப்படின்னா, எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆஃப் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் வந்து அவர் வியாபித்திருக்கின்றார் அப்படின்னு. சோ பகவான் கிருஷ்ணர் 3 ரூபங்கள்ல, என்னென்ன 3 ரூபம்? மகாவிஷ்ணு, கர்ப்போதக சாய் விஷ்ணு, சிரோதக சாய் விஷ்ணு, அந்த 3 ரூபத்துல இருக்கார். பரபிரம்மம், பரமாத்மா, பரம புருஷர் அப்படின்றத நம்ம பார்ப்போம். சோ தண்ணில இருக்கக்கூடிய சுவை, அந்த சூரியன் சந்திரன்ல இருக்கக்கூடிய ஒளி, அந்த பிரணவ மந்திரம், ஓம் என்ற பிரணவ மந்திரம். சோ அவர் எதெல்லாம் அவருடைய பொட்டன்சி இருக்கு, ஆற்றல் இருக்குன்றத நம்ம பார்ப்போம். இப்படி எல்லாம் இருந்தாலும் நம்ம ஏன் உங்களை பத்தி தெரிந்து கொள்ள முடியலன்னா, ஏன்னா நம்ம அந்த மாயாவால இருக்கோம். மாயா என்ன? அதுவும் பகவானுடைய சக்தி. என்ன அந்த 3 குணங்கள்? சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம். இந்த 3 குணத்தினால நாம பீடிக்கப்பட்டிருப்பதனால் பகவானை பற்றி புரிந்து கொள்ள முடியவில்லை. சோ அதனால நம்ம என்ன பண்றோம்? தேவதேவர்கள், துணை தெய்வ வழிபாடுகள் நம்ம செய்கின்றோம். ஏன்னா நமக்கு எல்லாமே வந்து ஷார்ட்டா கிடைக்கும். அதனால ஓகே. சோ பகவான் கடைசியில என்ன சொல்றார்? எல்லாத்துக்கும் வந்து பகவானே முழு முதற் கடவுள், அவரே காரணம் என்று அறிந்து அவரிடம் சரணடைந்து அனன்ய பக்தி, எதையும் எதிர்பார்க்காத ஒரு தூய பக்தி செலுத்தும் போது அவன் வந்து எனக்கு பிரியமான பக்தன், அவனை வந்து நான் கோலோக விருந்தாவனம் கொண்டு செல்வேன். இந்த கஷ்டமான உலகத்துல அவன் இருக்க வேண்டிய அவசியம் இருக்காது அப்படின்றத வந்து பகவான் கிருஷ்ணன் நமக்கு ப்ராமிஸ் பண்றாங்க. எத்தனையோ 1000 மக்கள்கள் இருக்காங்க. அதுல ஒரு சிலர் மட்டும்தான் வந்து பக்குவம் அடைய ட்ரை பண்றாங்க. அதுல ஒரு சிலர் மட்டும்தான் பக்குவம் அடையறாங்க. அதுலயும் ஒரு சிலரால மட்டுமே பகவானை பற்றி புரிந்து கொண்டு தூய பக்தனாக இருக்க முடியும். நம்ம எல்லாம் வந்து போன ஜென்மத்தில் செய்த கர்மங்களோட பலனாக நம்ம இந்த 1 hour வந்து இந்த இதுல என்ன கனெக்ட் ஆயிருக்கும். நம்மளுடைய அந்த ஆன்மீக இது வந்து இன்னும் அதிகப்படுத்தணும். அதனால நம்ம வந்து பாத்தீங்கன்னா பகவத்கீதை, ஸ்ரீல பிரபுபாதர் நமக்கு வந்து கொடுத்திருக்கின்ற கருணை கடல், அவர் கொடுத்திருக்கின்ற அந்த பகவத்கீதை புக்கு படிக்கணும். நம்ம வந்து ஞானத்தை விருத்தி செய்து கொள்ள வேண்டும். நம்ம ஜஸ்ட் ஸ்டார்ட் தான். we have a long way to go. हरे कृष्णा। वाञ्छ कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय। जगत गुरु श्रील प्रभुपाद की जय। निताय गौर हरि बोल, हरि हरि बोल। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரபுஜி. இன்னையோட செஷன்ல ஏதாவது டவுட் இருக்குங்களா உங்களுக்கு? ஹரே கிருஷ்ணா.